நான் இப்ப இந்த கம்ப வச்சு துரத்தி விட்டுருந்தேன். சூ சூ ஓடு சூ. சரி மக்களே, எல்லாரும் பார்த்து எடுத்து வீட்டுக்கு போங்க. எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. நான் இந்த வழியா ஓடி வந்தேனா அங்க ஒரு தோட்டத்துல நிறைய பெரிய பெரிய மாங்காவா காய்ச்சி கிடந்து மாங்காய் பறிக்க போமா? ஃப்ரெண்ட்ஸ், நாங்கலாம் மாங்காய் மரத்துல போய் மாங்காய் பறிக்க போறோம். நீங்களும் வாங்க. வாவ், என்ன பெரிய மாங்காய் கொத்து கொத்தா காய்ச்சி கிடக்கு. இடி பூமாரி, மாங்காய் பறிப்போமா? லேய், எனக்கு மரம் ஏற தெரியாது. நீ தான் மரம் ஏறணும். இடி, எனக்கும் தெரியாது. உங்க யாருக்காவது மரம் ஏற தெரியுமா? தெரியாது. யாருக்கும் மரம் ஏற தெரியாது. அப்ப எப்படி மாங்காய் பறிக்க? பூமாரி, எனக்கு மாங்காய் மரம் ஏற தெரியும். டேய் சிண்டு, உனக்கு மரம் ஏற தெரியுமா? நான் வேணா மாங்காய் பறிச்சு தரட்டுமா? மாங்காய் பறிக்க போறானா மாங்காய்? லேய், எனக்கு பெரிய மாங்காய் பறிச்சு தரணும், சரியா? சரி சுபி. நான் மரத்துக்கு மேல ஏறி மாங்காய் பறிச்சு போடுறதை எல்லாரும் எடுத்துக்கோங்க. புளி முட்டை, மரத்துக்கு மேல ஏறல. என்னத்த பேசிட்டு இருக்க? சுபி, அப்படி சொல்லாதன்னு நான் சொல்லிருக்கேன்ல. புளி முட்டைன்னு சொல்லாத. உன சிண்ட்ரன் சொல்லதுக்கு பதிலா புளி முட்டைன்னு சொன்னதா என்னால திரும்பி பார்க்க அதான் கூப்பிட்டேன். லே சிண்டு, பறிச்சு போடு. அந்த மாங்காய் தான். ஐயோ, கை எட்ட மாட்டேக்கு. லே, தள்ளி வந்து பறி. சீக்கிரம் சீக்கிரம். மாங்காய் பறிச்சிட்டேன். கேட்ச் புடிங்க. பிள்ளைகளா, மாங்காவா பறிக்கியோ? வாடுனீங்க, அதுக்கப்புறம் இருக்கு பண்ணதையும் பண்ணிக்கிட்டு அளவா செய்தீங்க. லே தம்பி, மரத்து மேல இருந்து கீழே இறங்கி வா. எனக்கு இறங்க தெரியல. இன்னைக்கு புளி மூட்டை செத்தா. மாமா ப்ளீஸ் மாமா, என்ன இறக்கி விடுங்க மாமா. யார மட்டும் தெரிஞ்சில்ல, இறங்கி வா. ஐயோ மாமா, இறக்கி விடுங்க ப்ளீஸ் மாமா. சொன்னா கேளுங்க, எனக்கு இறங்க தெரியாது. அப்படியே இரு, நான் மரத்து மேல ஏறி வாரேன். என் கையை பிடிச்சுக்கோ. எம்மா இருக்கு. லே புளி மூட்டை, பயப்படாத. அந்த மாமா கையை பிடிச்சு கீழே மெதுவா இறங்கி வா. பாட்டி, எல்லாம் ஒன்னாலதான். நீதான் மாங்காய் பறிக்கணும்னு சொன்ன. தம்பி, கீழே இறங்கி வர போறியா இல்லையா? இப்படி மாங்காவ அடுத்தவங்க வீட்டு தோட்டத்துல கேட்காம பறிக்கலாமா? தப்புதானே அது? இனிமே அப்படி செய்யக்கூடாது, சரியா? அழாதீங்க, கண்ணை தொடங்க. இந்த மாங்காவை ஏற்கனவே நல்ல புளிப்பான மாங்காய் சாப்பிட்டா நல்ல காய்ச்சல் வரும். எல்லாரும் நேரம் அவங்க வீட்டுக்கு போங்க. வெரி குட், நல்ல பிள்ளைங்க, போங்க மக்களே. பிள்ளைக்கு வயிறு பசிச்சு இருக்குமா, அதான் அழுதான் போலுக்கு. ஆமாக்கா, பசிக்க ஆரம்பிச்சிட்டு செல்ல கொடுக்க வேண்டிய நேரம் ஆயிடுச்சு. இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருந்தோம்ல, அதான் அமைதியா இருந்தா. இப்ப முழிச்ச உடனே வயிறு பசிக்க அழுதான். எக்கோ, அப்ப நாங்க கிளம்பட்டுமா? சரிம்மா, இன்னைக்கு சாயந்தரமே எல்லா ஜாமான்லாம் கொண்டு வந்து இந்த புது வீட்டுல போட்டுருங்கம்மா. நாளைக்கு காலையில பாலை காய்ச்சிட்டு இங்க வந்து சமையல் பண்ணிடலாம். சரிக்கா. ஏக்கா, என் மகன் சிண்டு உங்க மக கூட விளையாட போனாம்ல, அதான் கொஞ்சம் கூட்டிட்டு வாங்கக்கா. யாரும் தெருவுல நின்று தாமா விளையாடுவாவோ, இப்ப கூட்டிட்டு வரேன். செல்ல குட்டி, அம்மா குட்டி, வீட்டுக்கு போயிடலாம். அண்ணன் இப்போ வந்துருவா. இவ்வளவு நேரம் இங்கதான் விளையாண்டுட்டு இருந்தாவலாம், இப்ப காணலையே பிள்ளைகள. என்னக்கா சொல்லுதிய? பிள்ளைகள காணலையா? ஆனா நம்ம ஒரு இடம் போயிருக்க மாட்டாவோ. பக்கத்து வீட்டு ஜோதிக்கு மகனும் இவ கூட தான் படிக்கான், அதனால ஜோதி வீட்டுக்கு கூட போயிருக்கலாம். போன் நம்பர் இருந்துச்சுன்னா கொஞ்சம் போன் அடிச்சு அழுகுக்கா. ரெண்டு பேரும் பதறாதியா, நான் இப்ப போன் அடிச்சு கேக்கேன். ஹலோ ஜோதி, என் மக பூமாரி அங்கேயுமே இருக்கா? எங்க வீட்டுக்கு வரலையேக்கா. என் மகன் தான் பூமாரி கூட விளையாட போறேன்னு சொல்லிட்டு தெருல விளையாட போனா. அப்படியா? தெருல பிள்ளைல காணவே இல்லையம்மா. இக்க என்னக்கா சொல்லுதியே, தெருவுல பிள்ளைல காணலையா? ஆமா ஜோதி, நானும் தெருவுல தேடிட்டேனே. நம்ம பக்கத்து வீட்டுல ஒருத்தங்க வாடகைக்கு வரேன்னு சொல்லி இருந்தாங்க. அவங்க பையனும் நம்ம பிள்ளைல கூட தான் படிக்கான். அவனும் சேர்ந்துல போய் விளையாட போனா. இப்ப அவங்க வீட்டுக்கு போகணும்னு சொல்லுதாங்க. கடைசில பிள்ளைல காணல. இக்க போனை வைங்க, நான் உங்க வீட்டுக்கு வாரேன். சரிம்மா, வைக்கேன். ஏக்கா, என் மகனுக்கு எங்கேயுமே தெரியாதுக்கா. பாவக்கா, அவன் சின்ன பையன். கவலைப்படாதம்மா, ஜோதி வரேன்னு சொல்லியிருக்கா. வந்தோட நம்ம தேடி பாப்போம், சரியா? சரிக்கா. எல்லாரும் அங்க பாருங்க, குட்டியா ஃபால்ஸ் விழுது, கொஞ்சோண்டு தண்ணி போகுது ஆத்துல. ஆமா, எல்லாரும் வாங்க பக்கத்துல போய் பாப்போம். வாவ், என்ன அழகா இருக்கு தண்ணி.
என்ன கூலில நீதான் குளிச்சு ஒரு வாரம் ஆச்சுல. ஏய் பண்டி உனக்கு அடி வாங்கணுமா? ஏய் யாம்ல சண்டை போடுவியா? ஏய் சொல்லாதல பண்டி, அவ கிண்டல் பண்ணுவால. பூமாரி நான் சொல்லுதேன். ஐயோ இந்த புலி மூட்டை வேற ஏன்டா அந்த பாடுபடுத்துதா? சுபி சொல்லட்டுமா, நீ ஒரு வாரம் ஆச்சு குளிச்சின்னு. ஏய் சிண்டு வாய பொத்த போறியே என்ன? இல்லனா உங்க அம்மா சொல்லி விடுறேன் பாரு. உங்க அம்மா எங்க வீட்ல தான் இருக்காவ. சாரி சுபி, நான் இனி அப்படி சொல்ல மாட்டேன். அந்த ஞாபகம் இருக்கட்டும். எனக்கு ஒரு ஐடியா வருது. நம்ம எல்லாரும் பேப்பர் கப்பல் விட்டு விளையாடுவோமா? பூமாரி சூப்பர் ஐடியா. நானும் நான்சி சேர்ந்து ஒரு கப்பல் விடுவோம். வண்டி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கப்பல் விடுவோமா? சரிடா. ஜூலி நம்ம ரெண்டு பேரும் ஒரு கப்பல் சரியா? சரி சிண்டு. எங்களுக்கு ஒயிட் கலர் கப்பல், எங்களுக்கு மஞ்சள் கலர் கப்பல், எங்களுக்கு ப்ளூ கலர் கப்பல். கப்பல் விடலாம். யார் கப்பல் ஃபர்ஸ்ட் போகுதுன்னு பாப்போம். ரெடி 1 2 3 சொல்லுவேன். 3 சொன்னா எல்லாரும் கப்பல்ல தண்ணிக்குள்ள போட்டுறணும். யாருக்குள்ள கப்பல் ஃபர்ஸ்ட் போதா அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட். ஓகேவா? ஓகே. எல்லாரும் ரெடியா இருந்துக்கோங்க. 1 2 3. என்னவோ இவோதான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குற மாதிரி நல்ல கடந்து துள்ளி துள்ளி டான்ஸ் ஆடுதாவோ. ஹே ஜாலி ஜாலி ஜாலி, எங்க கப்பல்ல ஃபர்ஸ்ட் வந்துட்டே. நாங்க தான் ஃபர்ஸ்ட். ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம். நானும் நான்சியும் ஜெயிச்சிட்டோம். ஐயோ நம்ம கப்பல் கடைசில வந்துட்டு. ஏய் சிந்து கவலைப்படாத, நம்ம ஃப்ரெண்ட் பூமாரிக்குள்ள தான ஜெயிச்சிருக்கு. அதனால நம்ம எல்லாரும் கொண்டாடுவோம். எல்லாரும் எங்க போய் விளையாடிட்டு இருந்தீ? இப்ப எங்க வந்து நிக்கியோ? பூமாரிமா பின்னால போய் ஒளிஞ்சா நிக்க. இல்லம்மா சும்மா தான் நிக்கேன். ஏச்சுபி நீ எங்க போய் விளையாட போறேன்னு சொன்ன? அம்மா நம்ம தெருல தான் நின்னு விளையாட சொன்னீங்க. அங்க தான் நின்னு விளையாண்டோம். அப்புறம் எல்லாரும் ஒவ்வொருத்தரா வந்தாங்களா? அப்படியே இங்க வந்துட்டோம். என்ன சொல்லிருக்கேன் அம்மா? நம்ம தெருவை விட்டு எங்க போய் விளையாட கூடாதுன்னு சொல்லிருக்கனா? ஆமாம்மா சொல்லிருக்கீங்க. அம்மா அடிச்சிராதம்மா. அம்மா கோவப்படாதம்மா. எது கோவப்படாதவா? அடிக்க முன்னாடி அழு என்ன? ஆத்து பக்கம் குளத்து பக்கம்லாம் சின்ன பிள்ளைங்க வரலாமா? மழை நேரத்துல எப்ப அதிகமா தண்ணி வருதுன்னு யாரு கண்டா? அந்த நேரத்துல இங்க வந்து விளையாடி இருக்கியோ? திடீர்னு அதிக வெள்ளம் ஆத்துல வந்துன்னா என்ன செய்வியோ? அம்மா அப்பா இல்லாம யாரும் இந்த பக்கம்லாம் வரக்கூடாது. சரிம்மா சரி ப்ளீஸ்மா அடிச்சிராதம்மா என்ன. நீ முதல்ல வா, உனக்கு ரொம்ப தான் கூடி போச்சு போ. உங்க அப்பா வரட்டும், நல்ல அடி வாங்கி தாரேன். அப்பாட்ட சொல்லி கொடுக்காதம்மா. அப்பா அடிப்பாவம்மா. நான் இனி இந்த தண்ணி பக்கம்லாம் வர மாட்டேன்மா. ப்ளீஸ்மா சொல்லி கொடுக்காதம்மா. கப்பல் விட்டா விளையாடுதியா? கப்பல் விட்டு அது எவ்வளவு பெரிய ஆத்துல கப்பல் விட்டு விளையாடுதியா? மழை பெய்யும் போது நம்ம வீட்டு வாசல்ல வேணா கொஞ்சோண்டு தண்ணி போகும், அதுல வேணா கப்பல் விட்டு விளையாடலாம். இவ்வளவு பெரிய தண்ணியில யாராவது கப்பல் விட்டு விளையாடுவாங்களா? தப்புதாம்மா. பெரிய ஆத்துல கப்பல் விட்டு விளையாட கூடாது. சிண்டு நீனும் வந்துட்டேன்னா உங்க அம்மா அங்க பாம்போட தேடிட்டு இருக்காவ. எங்க அம்மாட்ட சொல்லிராதீங்க. எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. சின்ன பிள்ளைங்க யாரும் இந்த தண்ணி ஓடுற பக்கம்லாம் வரக்கூடாது சரியா? வாங்க எல்லாரும் வீட்டுக்கு போவோம். நாளைக்கு ஷிண்டு அவங்க அம்மா அப்பா தம்பி எல்லாரும் நம்ம வீட்டு பக்கத்துல பால் காய்ச்சி புது வீட்டுக்கு வர போறாங்க. நம்ம பால் காய்ப்புக்கு காலையில போனோம் என்ன சரியா? ஆமா மக்களே, காலையில எந்திரிச்சு பால் காய்ப்புக்கு போனோம் சரியா? ஆமா மக்களே, நாளைக்கு எல்லாரும் புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு தான் பால் காய்ப்புக்கு போறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க நாளைக்கு பால் காய்ப்புக்கு போறோம். இன்னைக்கு நீங்க லைக் ஷேர்